இன்னைக்கோட நிகழ்ச்சியில் வீட்டில் இருக்கக்கூடிய வெஜிடேபிளை வச்சு ரொம்ப ஈஸியான மெத்தடில் குர்குரே எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க அந்த வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு 2 கேரட் 2 உருளைக்கிழங்கு எடுத்து அது குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறமா அது மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவி எடுத்து அதை கட் பண்ணி மிக்சியில் போட்டுக்கோங்க. போட்டு அதை அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறமா அதை ஒரு பவுலில் போட்டு அதில் நீங்கள் மஞ்சள் தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, பெருங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு சேர்த்து அதை கலக்கிக்கோங்க. அப்புறமா அதில் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து எண்ணெய் சேர்த்து கலக்கிக்கோங்க. கலக்கிக்கின பிறகு நல்லா கலக்கிக்கோங்க. அப்புறமா நீங்கள் கடாயை எடுத்துக்கோங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி காய வச்சிடுங்க. அப்புறமா இந்த பக்கம் உங்கள் வீட்டில் எந்த பாக்கெட் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. பால் பாக்கெட்டில் வேறு ஏதாவது பாக்கெட் இருந்தாலும் எடுத்து அதை நல்லா ஃபோலாக கட் பண்ணிக்கோங்க. மேலே கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிக்கின்னு நீங்கள் அந்த வெஜிடேபிளை கரைச்சி வச்சுருந்ததை எடுத்து அந்த பேக்கெட்டுக்குள்ளே போட்டுக்கோங்க. பேக்கெட்டுக்குள்ளே போட்டு அது வழியாக வராமல் இருக்கிறதுக்காக அதை முறுக்கி அதில் ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. அப்புறமா கீழே ஒரு இது இருக்கும் இல்லையா, அதில் கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக அதை கட் பண்ணிக்கின்னு நீங்கள் இந்த எண்ணெயில் அதை நல்லா புளியுங்க. அதை எப்படி புளிஞ்சிங்கன்னா லைனாக வரும். அதை பாதி நம்மளுக்கு எவ்வளோ அளவு வேணுமோ அவ்வளோ அளவு அதை சிசரில் வச்சு கட் பண்ணிக்கலாம். அது புளியே நம்மளுக்கு எவ்வளோ அளவு வேணுமோ அதை கட் பண்ணிக்கலாம். அப்புறமா அது கலர் வந்துட்ட பிறகு கோல்டன் கலரில் வந்துட்ட பிறகு அதை எடுத்து பிளேட்டில் போட்டு நீங்கள் சாப்பிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப ஈஸியான மெத்தடில் குர்குரே செஞ்சுட்டோம். நீங்கள் வெளியே போய் வாங்குறதை விட வீட்டிலே செஞ்சு சாப்பிடலாம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன்ஸ். டாடா. See you.